Hi friends, welcome to Pavi samayal. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பெல் சிம்பிளும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான பிரெட் ஆம்லேட் எப்படி 2 நிமிஷத்துலன்னு பார்ப்போம். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் பிரெட் ஸ்லைசஸ், எக், சால்ட், பெப்பர் பவுடர். ஸோ இது மாதிரி பிரெட் ஸ்லைசஸ் எடுத்துப்போம். 2 முட்டையை உடச்சிட்டு நல்லா இது மாதிரி பீட் பண்ணிப்போம். கூட கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிப்போம். இப்போ பேன் நல்லா காயட்டும். லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். கூட கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிப்போம். இப்போ நம்ம பீட் பண்ணி வச்சுருக்க எக்கில் இந்த பிரெட் ஸ்லைசஸை டிப் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ எடுத்துகிட்டு அதை அப்படியே பேனில் போட போகிறோம். அவ்வளோதான். ஸோ இந்த 2 முட்டையில் எப்படியும் ஒரு 6 ஸ்லைசஸ்க்கு மேலே போடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். சிம்பிளாக ரோஸ்ட் பண்ணி சாப்பிடாம இது மாதிரி ஆம்லேட் போட்டு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம திருப்பிக்குவோம். இப்போ இது கூட லைட்டாக பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் அதே மாதிரி டிப் பண்ணிவிட்டு பேனில் போட்டுப்போம். ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பிரெட் ரோஸ்ட், பிரெட் ஆம்லேட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நம்ம டெக்கரேஷனுக்காக இப்படி கட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.